Good afternoon guys. இன்னைக்கு மார்னிங் வீடியோ எடுக்கல. ஆக்சுவலாக ஃபோனில் சார்ஜ் இல்லைன்னு அப்படியே போட்டது மறந்துட்டேன். ஸோ இப்போ தான் எடுத்தேன். ஆனால் இவ்வளோ நேரம் கொஞ்சம் வெயில் அடிச்சுது. இப்போ தான் கிளைமேட் அப்படியே மாறி மழை பெஞ்சிட்ருக்கு. வேறு ஒன்றும் பெருசாக இல்லை, இப்படி தான் இருக்குது. ஹாய் கைஸ், டைம் இப்போ ஆக்சுவலாக ஒரு 9 o'clock ஆகிடுச்சு. மழை இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிடுது. இவ்வளோ நேரம் மழையெல்லாம் பெய்யல. எனக்கு ஆக்சுவலாக பெருசாக எந்த வீடியோ எடுக்கல, வெளியிலையும் போகல. அதே மாதிரி பெருசாக எதுவும் சமைக்கவும் இல்லை. கொஞ்சம் இந்த ஸ்டிச்சிங் ஒர்க் போயிட்டுருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதனால் கொஞ்சம் அப்படியே பிஸி ஷெட்யூலாகவே இருக்குது. ஸோ நாளைக்கு பார்க்கலாம் கைஸ். குட் நைட், டேக் கேர், பாய்.